வணக்கம் மக்களே. இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்மளோட பன்றிப் பண்ணை சார்ந்த நிறைய சந்தேகங்களை வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோக்கெல்லாம் வந்து நம்மளோட சேனலில் வந்து பதிவிட்டு வரோம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட சந்தேகங்களை வந்து ஃபோன் பண்ணியோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நேரில் நம்மளோட ஃபார்மை வந்து விசிட் பண்ணியோ அவங்களோட சந்தேகங்களை வந்து தீர்த்துட்டு வராங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஃபார்மோட லொக்கேஷன் இருக்குது. நீங்கள் நேராக நம்ம ஃபார்முக்கே வந்து விசிட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி புதுசாக பண்ணை ஆரம்பிக்கிறவங்களும் நீங்கள் நேராக வந்து நம்ம ஃபார்மை வந்து விசிட் பண்ணலாம். அதுக்கான மேப் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த 4 வருஷமாக நம்மளோட பன்றிப் பண்ணையில் நமக்கு இருக்கக்கூடிய அனுபவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோக்கெல்லாம் வந்து பதிவிட்டு வரோம். இது வரைக்கும் அதிகபட்சமாக மக்கள் இடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியாக இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பன்றி பண்ணைக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கா அப்படின்றது தான் மக்களிடையே ஒரு கேள்வியாக வந்து இருக்கு. அந்த அங்கீகாரம் இருக்கா இல்லையா, அதனால என்ன பெனிஃபிட் இருக்கு, அதுக்கு என்ன நம்ம சர்டிஃபிகேட் வாங்கலாம் அப்படின்றத பற்றி முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மக்களிடையே இருக்கிற மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பன்றி பண்ணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் இருக்கா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் சைடு லோன் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்றது தான் மக்களிடையே வந்து அதிகமான கேள்விகள் வந்து இருக்குது. இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு பண்ண ஆரம்பிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு லோன் கிடைச்சா நம்ம வந்து ஒரு பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்றது தான் மேக்சிமம் ஒரு 60% மக்கள் வந்து அப்படி தான் இருக்கிறாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-40% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்சிடியோட லோன் கிடைக்குமா அப்படின்ற கேட்குற நண்பர்களும் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்றி பண்ணை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு தொழிலாக இருந்தது. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் இருந்தது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டுக்குள்ள பன்றி பண்ணைக்கான அங்கீகாரம் வந்து நிறைய விழிப்புணர்வுகள் வந்து மக்களிடையே இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பன்றி பண்ணை அப்படின்ற ஒரு தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரிவுபடுத்தணுன்றது யாரோட நோக்கமாகவும் இல்லை. பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இந்த 2 வருஷங்களாக வந்து பார்த்தீங்கன்னா பன்றி பண்ணையை பற்றி நம்மளும் வந்து நிறைய விழிப்புணர்வு வந்து கொடுத்துட்டு வரோம். அதோட அந்த தொழிலோட விழிப்புணர்வை பற்றி நம்ம நிறைய சொல்லிட்டு வரோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து முன் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படின்ற பட்சத்தில் இப்போ கடந்த 1 இயராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனலைஸ் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்றி பண்ணைக்குன்று என்ன அங்கீகாரம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு MSME, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது சிறு குறு தொழில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த டிபார்ட்மெண்ட், அதாவது உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பன்றி பண்ணை, நீங்கள் ஒரு பன்றி பண்ணை வச்சுருக்கலாம், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, எந்த ஒரு பண்ணை சார்ந்த தொழில்கள் வந்து பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உதயம் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். இதில் வந்து பண்ணை சார்ந்த தொழில் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு வந்து கிடையாது. நீங்கள் வந்து என்ன ஒரு தொழில், அதாவது சிறு தொழில், நீங்கள் எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உதயம் அப்படின்ற இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன ப்ரோ யூஸ் இருக்குது, இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பன்றி பண்ணைக்கு என்ன நம்மளுக்கு யூஸ் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டில் உங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டீஸ் வந்து வந்துடும். அந்த ஆக்டிவிட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் அனிமல் ப்ரொடக்ஷன், அதாவது நீங்கள் ஒரு கோழி பண்ண வச்சுன்னா ஒரு பவுல்ட்ரி ஃபார்ம் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுஃபேக்சரிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல இந்த அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வந்து நான் அமைச்சு வச்சுருக்கேன், உங்களோட பண்ணையோட பேர், உங்களோட பண்ணையோட அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க அனைத்து டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு சப்சிடி வந்து கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு லோன் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பேங்க்கை போய் அப்ரோச் பண்ணுறீங்க, ஒரு கனரா பேங்க்கோ ஒரு இந்தியன் பேங்க்கோ ஏதாச்சும் ஒரு பேங்க், பேங்க் வந்து நீங்கள் போய் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அவங்க வந்து என்ன கேட்பாங்கன்னா, உங்கள் பண்ணைக்கு என்ன அங்கீகாரம் இருக்குது, உங்கள் பண்ணை ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்களா, ஒரு சிறு தொழிலில் ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த சர்டிஃபிகேட்டை வந்து அவங்க கிட்ட கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்சிடி, அதாவது மானியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தி இப்போ புதுசாக வந்து ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் பண்ணையை தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் வந்து போட்டுடணும். அப்படி அந்த சர்டிஃபிகேட்டை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறீங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து EB கனெக்ஷன் வந்து வாங்கியே ஆகணும். அப்படின்னும் போது உங்களுக்கு 3-way சர்வீஸ் வந்து கொடுப்பாங்க, பண்ணை சர்வீஸ் வந்து கொடுப்பாங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து மினிமம் சார்ஜஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த சிறு தொழில் அப்படின்ற இந்த சர்டிஃபிகேட்டை வந்து, அதாவது MSMEன்ற சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் வந்து EB கனெக்ஷன் வாங்கும்போது கொடுத்தீங்க, சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதில் ஒரு
மானியம் ஒரு சப்சிடி வந்து கிடைக்கும். அந்த சப்சிடி வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக இருக்கும். உங்களுக்கு வந்து மந்த்லி 1 மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து உங்களுக்கு கரண்ட் பில் வருது அப்படின்ற பட்சத்தில் ஒரு 2000 வர இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ஒரு 1400 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஏரியாவை பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு நிறைய எக்கச்சக்கமான வந்து இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்ல வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே நிறைய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கு. நிறைய மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டை பற்றி தெரியுது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து ஒரு பன்றி பண்ணை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பன்றி பண்ணை தொடங்க போறீங்க அப்படின்னா என்னோட சஜஷன் என்னன்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இந்த உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்றது எல்லா விதத்துலையுமே வந்து ரொம்பவும் நல்லதா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், உங்களுக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்க ஒரு தொழில் செய்றீங்க, ஒரு சிறு தொழில் ஏதாச்சும் ஒன்று செய்றீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம், ஒரு டிஎன் அப்படின்னு சொல்லிட்டு உதயம் டிஎன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும். அந்த நம்பரை நீங்க வந்து பயன்படுத்தலாம் எல்லா இடத்துலையும். ஏன்னா நீங்க ஒரு அங்கீகாரமான ஒரு சர்டிஃபிகேட்டோட ஒரு தொழில் வந்து செய்றீங்க. அது எந்த தொழில் வேணாலும் இருக்கட்டும். நீங்க அந்த தொழிலை செய்யறதுக்கு முன்னாடி இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து அருமையாகவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நீங்க வந்து ரன் பண்ணலாம். நிறைய நண்பர்கள் வந்து இது வரைக்கும் முன் வச்ச கோரிக்கைகள், அதாவது அவங்களோட சந்தேகங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2வது சந்தேகங்கள், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் சைடாக இருக்கட்டும், ஒரு சிட்டி சைடாக இருக்கட்டும் பன்றி பண்ணை வந்து தொடங்குறாங்க. அப்படி தொடங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த ஒரு தொழில் பண்ணாலும் அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டாங்க. ஆனால் பன்றி பண்ணை நீங்கள் அப்படி தொடங்குறீங்க அப்படின்னும் போது அந்த பன்றி பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் தெரிவித்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ஸ்மெல் வருது, இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னும் போது நிறைய கம்ப்ளைண்ட் வந்து கொடுப்பாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அதில் வந்து இடையூறு இருக்கும், பண்ணை எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் கூட இருக்கும். அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு சர்டிஃபிகேட் உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டை வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கும். ஒரு அங்கீகாரம் இருக்கும்போது நீங்களும் தைரியமாக எல்லா இடத்துலையும் பேசலாம். அதே மாதிரி எல்லா பன்றி பண்ணையாளர்களுக்கும் புதுசாக பன்றி பண்ணை தொடர்றவங்களுக்கும் சொல்றது என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து பன்றி பண்ணை அமைங்க. அப்படி பன்றி பண்ணை நீங்க எங்க அமைச்சாலும் அந்த பன்றி பண்ணையை எப்படி நம்ம தூய்மையா வச்சுக்கணும், எப்படி சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்றத நம்ம நிறைய வீடியோக்கள்ல வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி கரெக்டான முறையில நீங்க அந்த பன்றி பண்ணை தொடங்கினாலே போதும். கவர்மெண்ட் வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து நல்ல ஒரு பன்றி பண்ணைக்குன்னு ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டு வராங்க. நம்ம சரியான முறையில பன்றி பண்ணையை வச்சு நடத்திட்டு வந்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் சைடு வந்து நமக்கு நிறைய சப்போர்ட்ஸ் வந்து பண்றாங்க. நிறைய நண்பர்களுக்கு வந்து அது வந்து சரியா தெரியதில்லை. அதே மாதிரி நம்மளோட கவர்மெண்ட் வந்து நமக்கு எந்த ஒரு சலுகை கொடுத்தாலும் அதை டைரக்டா நம்மளை வந்து ரீச் பண்றதில்ல. அதனாலதான் இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் சார்ந்த, அதாவது அரசாங்கம் சார்ந்த உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வந்து வேணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் தேடுங்க. அதை பத்தியான விழிப்புணர்வுகளுக்கு வாங்க. அப்படி வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ஒருவேளை நீங்க வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்றி பண்ணையாளராக இருக்கலாம், பன்றி பண்ணை ஆரம்பிக்கிறவங்களா இருக்கலாம். உங்களுக்கும் வந்து இந்த உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன்ல வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த 2 மாதமா வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை மையம் தொடங்கி நம்ம வந்து பண்ணிட்டு வரோம். சிஎஸ்சி சென்டர் நம்மளோட வில்லேஜ்ல வந்து பண்ணிட்டு வரோம். உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன்ல ரிஜிஸ்டர் பண்ணணும், உங்களுக்கும் வந்து இந்த பன்றி பண்ணை சார்ந்த சர்டிஃபிகேட் வந்து போடணும் அப்படின்னா நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட கான்டாக்ட் இருக்கு, அதே மாதிரி டிஸ்பிளேலையும் நம்மளோட கான்டாக்ட் இருக்கு. நம்மளை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நம்ம அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸுக்கு வந்து நம்ம வந்து கொரியர் பண்ணிடுவோம். அதுக்கான சார்ஜஸ் வந்து நீங்க வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். நீங்க வந்து உங்களோட சர்டிஃபிகேட் பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி பண்ணைக்கு தேவையான அனைத்து உபகரணங்கள், அனைத்து மெட்டீரியல்ஸ், அனைத்து பொருட்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல வந்து கிடைச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து பண்ணை சார்ந்த பொருட்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா நிப்பல்ல இருந்து உங்களுக்கு வந்து பல் கட் பண்றது, அதே மாதிரி டைல் கட் பண்றது, அதே மாதிரி கேஸ்டேஷன் டூல், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து பண்ணை சார்ந்த பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணி நீங்க வந்து வாங்கிக்கலாம். நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களோட இருப்பது நான் உங்கள் யுவராஜ்.